Hi everyone, welcome to Genius World. விக்னேஷ் பேசுகிறேன். ஆக்சுவலாக இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போது நிறைய பேர் ப்ரீத்திங் ப்ராப்ளம், அப்புறம் சைனஸ், அப்புறம் வீசிங் நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேர் இப்போது கரண்ட்டில் பிராணாயாமம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. பிராணாயாமம் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதுக்கு முன்னாடி என்னென்னா, கிரியாஸில் வந்து கபாலபதினு ஒன்று இருக்குது. அந்த கபாலபதி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் ஜல நெட்டின்னு ஒன்று இருக்குது, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அப்புறம் நாடி சுற்றி அண்ட் தென் பிராணாயாமம் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இது பண்ணுறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். ஃபஸ்ட்டு கபாலபதி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். எதுக்காக இது பண்ணுறோன்னா, இது பிரெயின் செல்ஸை வந்து சிமுலேட் பண்ணி உங்களுக்கு கார்பன் டை ஆக்சைடை நிறையா வெளில எடுத்துகிட்டு பிளட்டில் வந்து ஆக்சிஜன் கண்டென்ட்டை அதிகமாக கொடுக்கும். உங்களுக்கு ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் பண்ணும். பிரெயின் செல்ஸை சிமுலேட் பண்ணும். பார்த்தீங்கன்னா நம்ம பாடியில் ஒரு காயம் ஏற்பட்டாலோ ஒரு புண்ணு ஏற்பட்டாலோ அது ஈவன் அந்த காயத்தின் அதுவாகவே நம்ம பாடியாலேயே சரி செஞ்சுக்க முடியும். அது எப்படின்னா, நம்ம பிரெயின் வந்து மெசேஜ் பண்ணும். ஸோ அந்த மாதிரி ஒரு மெசேஜ் தான். ஈவன் உங்களுக்கு காஃபோ லங்கில் சளியோ இருந்தாலோ அதை வந்து இருமல் வந்து அதை வெளியேற்ற ட்ரை பண்ணும். ஸோ அது மாதிரி தான் இருமல் வருது. ஸோ இந்த பிரெயின் செல்ஸை ஃபஸ்ட்டு சிமுலேட் பண்ணிக்கோங்க. அது எப்படி பண்ணுறது, கபாலபதி எப்படி பண்ணுறதுன்னா, இன்ஹேல் பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவு உங்கள் உடம்புக்குள்ளே இருக்க காற்றை வெளியில் தள்ளுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 1 மினிட்டுக்கு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 60 to 120 பண்ண முடியும். உங்களால் இப்போதைக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. எப்படின்னு நான் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மூக்கு வாயை மூடிட்டு மூச்சை வெளில தள்ளுங்க முடிஞ்ச அளவு. இந்த மாதிரி மூச்சு காற்றை வந்து வெளியில் தள்ளுங்க. அப்போது ஃபஸ்ட்டு டைம் பண்ணுறப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பண்ணுறப்ப அடி வயிறு இருக்குல்ல, உள்ளே போகணும். ஃபுல்லாக காற்றை வெளியில் தள்ளுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜல நெட்டின்னு சொல்கிறது எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு பாட் எடுத்துக்கோங்க. பாட்டில் லூக் வார்ம் வாட்டர் எடுத்துக்கோங்க. அப்புறம் 1/2 டேபிள் ஸ்பூன் இல்லை 1 டேபிள் ஸ்பூன் சால்ட் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களோட ரைட் நோஸ்ட்ரில்ஸ் வழியாக தலையை சாய்ச்சிட்டு இது வழியாக தண்ணியை ஊற்றி வாய் வழியாக வெளியில் எடுக்கணும். நீங்கள் தண்ணி ஊற்றினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே இருக்க சைனஸ் கிளான்ஸ்லாம் போயிட்டு அது க்ளீன் பண்ணும். சால்ட்டும் வாட்டரும் ஒரு நல்ல ஒரு மெடிசன். அது எப்படின்னா க்ளீனிங் ஏஜென்ட் மாதிரி தான். அவங்க எதுவும் பிரச்சனை எதுவும் இருக்காது. ஈவன் அப்போது வந்து நீங்கள் ரைட் சைடு வழியாக ஊற்றி வாய் வழியாக எடுத்துருங்க. அப்புறம் அகைன் இதே ப்ராசஸை வந்து வைஸ் வர்ஸா அப்படியே லெஃப்ட் சைடில் அந்த லிக்விடை ஊற்றி வாட்டரும் சால்ட்டும் ஊற்றி வாய் வழியாக வெளில எடுத்துடுங்க. தென் ஜல நெட்டி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக உங்கள் வாய் மூஞ்சி எல்லாமே கழுவிக்கோங்க. நீங்கள் நல்லா ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க. எந்த ஒரு மூக்கடைப்போ எந்த ஒரு விதமான ப்ராப்ளமும் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாடி சுற்றி பண்ணுங்கள். நாடி சுற்றி எப்படி பண்ணணும்னா, உங்களோட ரைட் ஹேண்ட் எடுத்துக்கோங்க. சுண்டு விரல், மோதிர விரல், இந்த சைடு கட்டை விரல் மட்டும் இருக்கணும். இந்த இது வந்து கீழே இந்த கட்டை விரலோட கீழே இந்த இதை அமுக்கிட்டு இருக்கணும். இது பேர் வந்து விஷ்ணு முத்திரன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த ரைட் சைட் நோஸ்ட்ரில்ஸ் இருக்குல்ல, இதை கட்டை விரலால் மூடிக்கோங்க. மூடிட்டு முடிஞ்ச அளவு லெஃப்ட் ஹேண்ட் வந்து சின்முத்ரால இருக்கணும். சின்முத்ரால சமணம் போட்டு எல்லாமே எப்படின்னா பத்மாசனம் இல்லை சுகாசனம். இந்த போஸ்டரில் உட்காந்துட்டு எரெக்டட் ஸ்பைன், நல்லா நேரான முதுகு நிமிர்ந்து உட்காந்து நல்லா உங்களுக்கு எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருப்பீங்களோ அந்த மாதிரி தான் எல்லாமே இதில் வர எல்லாமே பண்ணணும். மூச்சை பொறுமையாக இழுங்க. எவ்வளோ முடியுமோ இழுங்க. லெஃப்ட் சைடு வழியாக ரைட் சைடை மூடிக்கோங்க. எவ்வளோ முடியுமோ இழுத்துட்டு அப்புறமேட்டு இந்த சுண்டு விரல் மோதிர விரலால் மூடிட்டு பொறுமையாக மூச்சை வெளில விடுங்க. இதே மாதிரி அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷனில் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிராணாயாமம் பண்ணுங்க. ஓகேவா? இது பண்ணுங்க. நிறைய பேத்துக்கு சொல்லுங்க. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்டாக ஒரு 2 minutes எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி மீடியாவோ ப்ராட்காஸ்ட் பண்ணாங்கன்னா மக்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். குருமார்கள் இதில் நிறைய டவுட்ஸ் இருந்தால் உடனே போய் பண்ணி பார்க்கணுன்னு இல்லை. நிறைய பேர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். குருமார்கள் இருக்காங்க, யோகா டீச்சர்ஸ்கிட்ட போய் கேளுங்க. இது வந்து கரெக்டா அப்படின்னு சொல்லி கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? அதுக்கப்புறம் நிறைய மரம் நட்டு வைங்க. இந்த வீடியோவில் நிறைய பேருக்கு இந்த இது வந்து எஃபெக்டிவாக இருந்தது அப்படின்னா முடிஞ்சளவு மரம் நட்டு வைங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ.